நியூ இயர் ஸ்டார்ட் ஆகி 3 மந்த்ஸ் ஆயிடுச்சு. நெறைய ரெசல்யூஷன் எடுத்தேன். அதில ஒன் ஆஃப் த ரெசல்யூஷன் முடிஞ்ச வரைக்கும் வெளியில ஆர்டர் பண்ணக்கூடாது, வெளியில சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி, அத மண்டே டூ ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் வரைக்கும் என்னால ஃபாலோ பண்ண முடியும். ஆனா ஈவினிங் வந்தாவே போதும், நெறைய கிரேவிங்ஸ் ஏதாச்சும் வெளியில சாப்பிடணும்னு தோணும். அப்ப எல்லாம் இந்த சிக்கன் விங்ஸ நான் ட்ரை பண்ணுவேன். என்னது அப்படியே ரெஸ்டாரண்ட் மாரி டேஸ்ட்டா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா ரொம்ப சிம்பிளும் கூட. இந்த சிக்கன் விங்ஸ கரெக்ட்டா பிளான் பண்ணி ஃபர்ஸ்ட்டே வாங்கி வச்சுட்டோம்னா, இது ரொம்ப குயிக்காவே செஞ்சிரலாம். இது கூட ஒரு ஃபில்லிங்கா இருக்கணும்னா வெஜிடபிள்ஸ் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ப்ரோக்கோலி, காலிஃப்ளவர் இல்ல பேபி கார்ன் என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ப்ரோக்கோலி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நமக்கு புரோட்டீனும் கிடைச்சிரும், ஃபைபரும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா ஃபில்லிங்காவுமே இருக்கும். ஸோ இது ரொம்பவே சிம்பிள். சிக்கன் விங்ஸ்ல ஸ்பைசஸ் ஆட் பண்ணி கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கிரிஸ்பியா இருக்கும். ஃபேட் லாஸ் ட்ரை பண்றீங்கன்னா ஏர் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்ல வந்து நீங்க டீப் ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம். இது கூட அதே மாதிரி வெஜிடபிள்ஸுமே வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர்ல சோக் பண்ணி, அது கூட ஸ்பைசஸ் ஆட் பண்ணி அதையுமே ஏர் ஃப்ரையர்ல செஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமா ஆயில்ல கார்லிக்க நல்லா போட்டு இது பண்ணிட்டு ஃப்ரை பண்ணிட்டு, அதுக்கப்புறமா நம்ம வச்சிருக்க ஏர் ஃப்ரை பண்ணி வச்சிருக்க சிக்கனும், வெஜ்ஜீஸும் ஆட் பண்ணி நமக்கு சாஸஸ் ஆட் பண்ற மாதிரி இருக்கும். ஐ ஃபீல் லைக் நம்ம வெளியில என்ன ஆட் பண்றாங்களே தெரியாம இருக்கும். அதுக்கு நம்ம கண்ட்ரோல்ல நம்ம எவ்வளோ சாஸ் வேணுங்கிறத நம்ம ஆட் பண்ணிக்கிட்டா பெட்டர் ஆப்ஷன். இது கூட நான் மேகி நூடுல்ஸ் செஞ்சிருந்தேன். அத நெக்ஸ்ட் வீடியோல ஷேர் பண்றேன். இந்த மாரி ஹெல்தி ரெசிபீஸ்க்கு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க் யூ.